ஜெப வேளையாகிய 9ஆம் மணி வேளையில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். பேதுருவும் யோவானும் ஒன்று சேர்ந்து தேவாலயத்துக்கு போகிறார்கள். எப்படி இது சாத்தியமானது? பேதுருவும் யோவானும் அதற்கு முன்பதாக ஒன்று சேர்ந்து போனதே கிடையாது. யோவான் மார்பிலே சாய்ந்திருப்பான். பேதுரு அவர் ஏதாவது ஒரு காரியத்துக்கு முன்பாக அவர் அழைத்து அவன் மிக வேகமாக முந்தி காரியங்களை செய்து கொண்டிருப்பான். ஆமாம், ரெண்டு பேரும் எப்படி ஒரே இறுதி உள்ளவர்களாக மாறினார்கள்? அந்த 10 நாட்கள் மேல் வீட்டறையில் காத்திருந்தார்கள். பாருங்க, ஒரு மனுஷன் தேவனோடு கூட காத்திருக்கும் பொழுது அவன் வாழ்க்கை மாறும். தோமாவுடைய சந்தேகம் மாறினது, பேதுருடைய மூர்க்க குணம் மாறினது, பேதுருடைய கோபம் மாறினது, அவன் வாழ்க்கை முற்றிலுமாய் மாறினது. பரிசுத்த ஆவியானவர் அவங்களை இணைத்ததும் நிரப்பினதும் அவன் கோபமும் அன்பும் ஒன்று சேர்ந்து இப்போ ஒன்றா ஆலயத்துக்கு போகுது. அவன் வாழ்க்கை தேவ பிரசன்னத்துக்கு வரும் பொழுது, அவர் சமூகத்தில் காத்திருந்து உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட குணமும் மாறும். யாராவது மாறலன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிப்போம். வாழ்க்கையை மாற்றி உலகம் முழுவதுக்கும் நம்ம ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார். காட் பிளஸ் யூ.